வெல்கம் டு சேது சித்ரா கிச்சன். நான் வந்து கற்பூரவள்ளி டீ பண்ண போகிறேன். இது வந்து கற்பூரவள்ளின்னு சொல்லுவாங்க, இல்லை ஓமவள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் தண்ணியை அளந்து விடுறேன். இஞ்சி எடுத்திருக்கேன், கொஞ்சம் மிளகு எடுத்திருக்கேன். இதை வந்து தட்டி வச்சுக்கணும். இப்போ வந்து பாலை நான் அடுப்பில் வச்சு காச போகிறேன். இப்போ பால் கொஞ்சம் சூடாகட்டும். இந்த ஓமவள்ளி இருக்குது இல்லையா, அதை சின்னதாக நான் கட் பண்ணி இந்த பாலில் நான் சேர்த்துட்டேன் பாருங்கள். இது பால்லாம் திரிஞ்சிலாம் வராது, நல்லாயிருக்கும். இதை பாருங்க, மிளகு இஞ்சியை தட்டி நான் அதில் சேர்த்துட்டேன். இப்போ டீ தூள் சேர்க்கணும். நான் போட போகிறது வந்து ஒரு 4 பேருக்கு சேர்ந்து தான் நான் போட போகிறேன். மஞ்சப்பொடி, இது எல்லாம் சேர்ந்து ஒன்றா வரட்டும். இப்போ வந்து ஒயிட் சுகர் நான் சேர்க்கலை, இதுக்கு வந்து நாட்டு சர்க்கரையை தான் நான் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும். இதை பாருங்கள், டீ பாருங்கள், திரிஞ்சிலாம் போகல, நல்லா சூப்பராக வந்திருக்கு. மசாலா டீ குடிக்கிறோம் இல்லையா, அதே ஃபீலிங்கில் தான் இருக்குது. இப்போ நான் இதை வடிகட்டிடுறேன். இது சளி இருமல் இப்போ வந்து சீசன் மாறுது, இப்போ அதுக்கெல்லாம் இந்த டீ குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு இதே குடிங்க. தேங்க்யூ.